இனி சாதாரண மருந்து கடைகளில் இருமல் மருந்துகள் விற்பனைக்கு கிடைக்காது என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. தரமற்ற மருந்துகளால் ஏற்படும் பின் விளைவுகளை கருத்தில் கொண்டு இருமல் சிரப் மருந்தை ஷெட்யூல் கே பட்டியலிலிருந்து நீக்கி அரசு ஆணையிட்டுள்ளது. இதன் காரணமாக இனி சாதாரண மருந்து கடைகளில் இருமல் சிரப் மருந்துகள் விற்பனைக்கு கிடைக்காது. இதற்கான சட்ட திருத்தங்கள் மிகவும் கடுமையாக உள்ளன. இதனால் சாதாரண மருந்து கடைகளில் நாம் காய்ச்சல், தலைவலி மாத்திரைகள் வாங்குவதைப் போல இனியும் இருமல் சிரப் மருந்துகளை வாங்க இயலாது. இனி அங்கீகாரம் பெற்ற மருந்து கடைகளில் மட்டுமே அரசாங்கத்தின் விதிமுறைகளை பின்பற்றி இருமல் மருந்தை விற்பனை செய்ய முடியும். இந்த மாற்றத்திற்கான வரைவு அறிவிப்பை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.